என்ன ராஜா சௌக்கியமா? பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. ஏன்பா உன்னை நம்பி எவ்வளவு பெரிய பொறுப்பு ஒப்படைச்சிருக்கேன், பதிலே சொல்லாம இங்க வந்து உட்கார்ந்துட்டு இருக்க? அது வந்த இடத்துல கேள்விப்பட்டேன், பேத்தியை கல்யாணம் பண்ணிட்டியாமே. லக்கி ஃபெலோ. எனியோ கங்க்ராச்சுலேஷன்ஸ். வாழுங்க. நீங்க நினைக்கிற மாதிரி வாழ் இங்க இல்ல. அது இங்க இருக்கிற நீங்க தான் தப்பா நினைச்சிட்டு இருக்கீங்க. உன்னை பேரனா தானே நடிக்க சொன்ன, நிஜமாவே பேரனாயிட்ட. எங்கடா வாழ்? நிஜமாவே வாழ் இந்த அரண்மனையில இல்ல. மண்ணுக்குள்ள இருக்கிறதே தோண்டி எடுக்கிறவனா? உன் மனசுக்குள்ள என்ன இருக்குதுன்னு எனக்கு தெரியாத நினைக்காத. என்னுடைய கணக்கு சரியா இருந்ததுன்னா இந்நேரம் அந்த வாழ் உன் கைக்கு வந்திருக்கணும். ஒன்னு சொல்றேன் கேட்டுக்க. இந்த குடும்பத்துக்கு நீ மருமகனா இருக்கலாம், இல்ல அந்த சொத்துக்கு வாரிசா இருக்கலாம். அதை பத்தி எல்லாம் நான் கவலைப்படல. எனக்கு வேண்டியது அந்த வாழ். மரியாதையா கொடுத்துரு. இந்து, ராஜா எங்க போயிட்டான்? அது தாத்தா, அவர் ஃப்ரெண்ட் வந்திருக்காங்க, மாடியில பேசிட்டு இருக்காரு. வாழை திருடணும் நீ அனுப்புன ராஜா என்னைக்கோ செத்து போயிட்டான். இப்போ எனக்குன்னு குடும்பம் சொந்தம் ஆயிப்போச்சு. நீ அந்த வாழை மறந்துட்டு போயிடு. புது வாழ்க்கை கிடைச்சதுன்னு சொல்லி தெம்பா பேசுறியா? உன் பழைய வாழ்க்கையை பத்தி உன் புது சொந்தத்திட்ட சொன்னா உன்னை என்ன பண்ணுவாங்க தெரியுமா? எதுவா இருந்தாலும் எனக்கு கவலை இல்லை. ஆனா ஒண்ணு மட்டும் நல்லா தெரிஞ்சுக்க, நான் உயிரோட இருக்கிற வரைக்கும் இந்த அரண்மனையில இருந்து நீ ஒரு துரும்ப கூட எடுத்துட்டு போக முடியாது. உன் பாடத்தரத்தை எங்ககிட்டே காட்டுறியா? உன்னை சொல்ல வேண்டிய இடத்துல சொல்லி வச்சுக்கிறேன்டா. உன்னால முடிஞ்சதை பாத்துக்க. ஆமா, அவன் ஒரு திருடன். அரண்மனையில் இருக்க வாழை எடுக்க வந்து திருடன். எல்லாம் உனக்கு அப்படி தெரியும். அவனை திருட அனுப்பி வச்சதே நான் தான். இப்ப எது காட்டி கொடுக்குற? எதிரிக்கு எதிரி நண்பன்ற ஃபார்முலா தான். வாழை எடுக்க தான் அனுப்பிச்சு வச்சோம். வந்தவன் இங்கேயே செட்டில் ஆகி உங்களுக்கு மட்டும் இல்லாம எங்களுக்கு சேர்த்து வேட்டு வச்சான். இந்த ஊரில் எனக்கு இருந்த மரியாதை, அந்தஸ்து, கௌரவம், என் பையன் எல்லாத்தையும் அழிச்சு என் அஸ்திவாரத்தை ஆட்டி பார்த்தவன் ஒரு திருட்டு பையனா? ரத்னம், திருட்டு நாயே, என்ன தைரியம் இருந்தா என்கிட்ட விளையாடி இருப்பேன்? ரத்னம், வாங்க மாமா வாங்க. எங்க இருந்தோ வந்தவனே உங்க பேரனை தூக்கி வச்சுக்கிட்டு ஆடுறீங்களே, வந்தவன் யாருன்னு தெரியுமா? ஒரு திருட்டு பையன். கோயில் நகை எடுத்தாருன்னு எங்க அப்பாவை அரண்மனையை விட்டு விரட்டினீங்களே, வாள் திருட வந்த இவனை இப்ப என்ன பண்ண போறீங்க? இதோ பாரு, உன்னை பத்தி யாரு என்ன சொன்னாலும் எனக்கு கவலை இல்லை. நீ மட்டும் ஒரே ஒரு வார்த்தை சொல்லு, நான் தான் உங்க பேரன். அது போதும் எனக்கு. இல்ல தாத்தா, உங்க முகத்தை பார்த்து என்னால போய் சொல்ல முடியல. நான் திருடன் தான். ஆனா ஏன்? நீயும் என்னை ஏமாத்திட்டீரா? தாத்தா, அடிச்சு கொல்லு அவனை. அவனை கொல்றதுக்கு முன்னாடி என்கிட்ட செஞ்ச ப்ராமிஸ் பிரகாரம் அந்த வாளை என்கிட்ட கொடுத்துருங்க. அந்த சாமியார் மெட்ராஸ்காரன் சேர்ந்து மாமாவை அடிச்சு போட்டு இந்துவை தூக்கிட்டு போறாருங்க. நம்ம வீட்டு இருந்து அந்த பட்டாக்கத்தி அதையும் தூக்கிட்டு போறாருங்க பிரதர்.
அவனுக்கு செஞ்ச வேலையை நீயும் செஞ்சேன்னா அவனுக்கு உனக்கு என்ன வித்தியாசம்? விட்டுருங்க அவனை, நான் பாத்துக்கிறேன். நீங்க என்கிட்ட கொடுத்த பொறுப்பை உங்ககிட்டயே பத்திரமா ஒப்படைச்சிட்டேன். அதான் நான் நல்லவன் இல்லை, நான் திருடன் தான். ஆனா திருட சொன்னது இந்த கை இல்லை தாத்தா, பயிர். எனக்கு தெரியும் இங்க உங்களோட இருக்கிற தகுதி இல்லைன்னு எனக்கு தெரியும். ஆனா எனக்கு ஒரு பெரிய சந்தோஷம் தாத்தா. இங்க வரும்போது திருடனா வந்தேன், போகும்போது மனுஷனா போறேன். பிரதர், இந்த உலகத்துல யாரும் செய்யாத தப்ப நீ செஞ்சில்ல. கூட பிறந்த பிரதர் மாதிரி நினைச்சிட்டு சொல்றேன். இந்த வீட்லயே நீ தங்கிக்க பிரதர். பிரதர், அவர் உன்னை பேரனை ஏத்துக்காம இருக்கலாம், நாங்க உன்னை பையனை ஏத்துக்கிட்டோம். 25 வருஷமா நீ காணாம போன கவலையை நெஞ்சில சுமந்துட்டு இருக்கேன். இனி நீ இல்லாம என்னால இருக்க முடியாது, எங்களோடய இருந்துரு. நீங்க இல்லாத இடத்துல எனக்கு என்ன வேலை? நானும் உங்க கூடயே வரேன், அங்க போல. ராஜா, என் மக உன்னை தன் மகனா ஏத்துக்கிட்டா, என் பேத்தி உன்னை தன் புருஷனா ஏத்துக்கிட்டா. நான் மட்டும் உன்னை விட்டு பிரிஞ்சு இந்த வீட்டுல தன்னந்தனியா என்னத்தர சாய்ச்சிட போறேன். நீயும் என் கூடவே என் பேரனா இந்த வீட்லயே இருந்திருப்பா. பிரதர், மாமாவே சொல்லிட்டாரு, அப்புறம் என்னங்க பிரதர்? இங்கே இருந்திருங்க பிரதர். சிரிங்க பிரதர். பிரதர் சிரிக்கிறார். ஓ, சிரிச்சாரு பாருங்க. இந்த பூந்தென்றல் காத்து இனி வீசும் என்னை பார்த்து நான் ராஜா